ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரேசி பெட்ஸ். நான் உங்கள் அப்துல். இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச மக்காவுன்னு கூப்பிட்ற பஞ்சவர்ண கிளியை பற்றி பார்க்க போகிறோம். இதை பஞ்சவர்ண கிளின்னு சொல்கிறத விட ராட்சச கிளின்னு சொல்லலாம். ஏன்னா உருவத்தில் சாதாரண கிளியை விட 2 மடங்கு பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட 3 அடி வரைக்கும் பெருசாக இருக்கும். அதோட மூக்கோட நுனியிலேருந்து வாலோட நுனி வரைக்கும் கிட்டத்தட்ட 100 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். இந்த மக்காவ்ஸ் கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குது. இதில் சிலது பெரிய உருவத்தில் இருக்கிறத பெரிய மக்காவ்ஸ்னும், சின்ன உருவத்தில் இருக்கிறத சின்ன மக்காவ்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கேர்லெட் மக்காவ், மிலிட்ரி மக்காவ், ஹயாச்சின்த் மக்காவ், ப்ளூ அண்ட் கோல்டு மக்காவ் இதெல்லாம் பெரும்பாலும் அதிகமான வீடுகளில் வளர்த்துறாங்க. இதோட நேட்டிவ் பிளேஸ்னு பார்த்தோம்னா தென் அமெரிக்கா, மெக்சிகோ, உலகத்திலேயே ரொம்ப பெரிய காடான அமேசான், பிரேசில் போன்ற காடுகளில் அதிகமாக காணப்படுது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஹோண்டுராஸுங்கிற ஒரு நாட்டோட தேசிய பறவையாக ஸ்கேர்லெட் மக்காவை வச்சுருக்காங்க. இந்த மக்காவ்ஸ்லாம் உருவத்தில் எப்படி ரொம்ப பெருசோ அதே மாதிரி சவுண்டும் அதிகமாக தான் இருக்கும். இதோட அறிவும் ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட வார்த்தைகளை கற்றுக்கும். இந்த கிளிங்களாக ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால கொழுப்பு சத்து அதிகமாக இருக்க உணவுகளை ரொம்ப விரும்பி சாப்பிடும். பாதாம், பிஸ்தா போன்ற நட்ஸ் எல்லாம் இதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆப்பிள், கேரட் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் சாப்பிடும். அப்புறம் ஸ்வீட் கார்ன், அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிடும். இந்த மக்காவ்ஸ்க்கு பெரிஸ் டைப்பில் இருக்க எல்லா ஃப்ரூட்ஸுமே ரொம்ப விரும்பி சாப்பிடும். இதோட லைஃப் ஸ்பேன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 50லேருந்து 80 வருஷம் வரைக்கும் வாழும். ஒரு சில மக்காவெலாம் 70லேருந்து 75 வருஷம் வரைக்கும் வாழ்ந்ததாக ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஒரு சில மக்காவ்ஸ் நம்ம என்ன தான் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாலும் அதுக்கு நம்பிக்கை வர வரைக்கும் நம்மக்கிட்ட ப்ரீட் பண்ணவே பண்ணாது. இதே மாதிரி நிறைய பெட்ஸை பற்றின வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.